ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ட்ரெண்டிங் தமிழ் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த உலகத்தில் மிகப்பெரிய உயிரினம் எதுன்னு கேட்டால் நம்ம எல்லோரும் எதை சொல்லுவோம்? நீல திமிங்கலம். ஆனால் அதை விட மிகப்பெரிய ஒரு சுறாமீன் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம், அந்த ராட்சத சுறாமீனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுறாமீனின் பெயர் தி மெகலடான். இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தா மாபெரும் பல்லுன்னு அழைக்கிறாங்க. இந்த வகை சுறாமீன் சுமார் 23 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு கடல்வாழ் உயிரினம். இந்த சுறாமீன் எந்த காலகட்டங்களில் வாழ்ந்ததுன்னு பார்த்தா மியோசின் முதல் பிரியோசின் காலகட்டங்களில் வாழ்ந்தவை. இந்த மெகலடானை பற்றி மேலும் டீட்டெயிலாக சொல்லணுன்னா, இந்த உலகத்தில் இதுவரை வாழ்ந்த உயிரினங்களை காட்டிலும் இந்த மெகலடான் பெருசு. எவ்வளவு பெருசுன்னா, இந்த மெகலடான் சுமார் 70 அடி நீளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட வாயின் அகலம் மட்டுமே 10 அடி இருக்குமா. இதோட வெயிட் 50 டன்னிற்கும் மேலாக இருக்குமா. இதில் ஒரு பெண் மெகலடான் ஒரு ஆண் மெகலடானை விட 2 மடங்கு பெருசுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தை மெகலடான் கூட மூக்கில் இருந்து வால் வரை 6 அடி இருக்குமா. இந்த சுறாமீனின் பல்லின் நீளம் சுமார் 15 சென்டிமீட்டர் நீளம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மெகலடானின் அதிகபட்ச பல்லின் நீளம் 18 சென்டிமீட்டர். இது இப்போ வாழ்கிற வெள்ளை சுறாக்களின் பற்களை காட்டிலும் 3 மடங்கு பெருசு. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, நாம் அன்றாட பயன்படுத்துகிற ஒரு டிவி ரிமோட்டின் நீளம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதோட மிகப்பெரிய ஆயுதம் இதோட பல்லு தான். ஏன்னா இதற்கு ஏறத்தாழ 276 பற்களை இந்த மெகலடான் கொண்டிருக்கு. இதில் ஆச்சரியமூட்டும் விஷயம் என்னென்னா, இதோடைய பற்கள் உடைஞ்சிருச்சுன்னா அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ள அடுத்த பற்கள் அந்த இடத்திற்கு ரீப்ளேஸ் ஆகிடுமா. இந்த மெகலடான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பதற்கு ஆதாரமாக இருப்பது இதோட பல்லு தான். ஏன்னா இந்த பல்லை அமெரிக்கன் தம்பதியினர் முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2007 மற்றும் 2009 இடையில் ஆராய்ச்சியாளர்கள் பனாமாவின் கடற்கரைக்கு அருகிலுள்ள நீரில் பல இளம் மெகலடானின் பற்களை சேகரித்ததாய் சொல்லியிருக்காங்க. இப்படி பல மெகலடானின் பற்கள் பல கடற்கரையில் கண்டுபிடிச்சதாய் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான உயிரினத்திற்கு அதிகமான உணவுகள் தேவைப்படுவதால் இதோட உணவு பழக்க வழக்கங்களை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இந்த மெகலடான் ஒரு நாளைக்கு 2500 பவுண்டு உணவு எடுத்துக்குது. புரிகிற மாதிரி சொல்லணும்னா 1000 கிலோகிராம் உணவை ஒரு நாளைக்கு மட்டுமே எடுத்துக்குது. இந்த மெகலடான் எந்த உயிரினத்தை உணவாக எடுத்துக்குதுன்னு ரிசர்ச் பண்ணி பார்த்தா, அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த பளின் திமிங்கலங்கள், டால்ஃபின்கள், பிற கடல்வாழ் உயிரினங்களை உணவாக எடுத்திருக்கு. இதனுடைய பைட் ஃபோர்ஸ் ஒரு கடிக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 20,000 கிலோகிராம் ஸ்கொயர் இன்ச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு கடி காரையே நொறுக்கிடுமா. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆமையின் ஓட்டையும் உடைச்சிருமா. இதுவரை வாழ்ந்த அல்லது வாழ்கின்ற எந்த ஒரு உயிரினத்திற்கும் இப்படி ஒரு பைட் ஃபோர்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மெகலடான் அதிகமான வெப்பம் நிறைந்த கடல் பகுதியிலே தான் வாழ்ந்ததா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மெகலடான் கடலில் நீந்தும் போது அதிக வெப்பத்தை வெளியிட்டு போகுமா. அது மட்டும் இல்லாமல் இதோட உடம்பு வெப்பத்தை ஏற்கிற உடம்பாக இருந்திருக்கு. அதனால் இந்த உயிரினம் வெப்பம் நிறைந்த பகுதியில் மட்டும்தான் வாழ்ந்ததா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு உயிரினம் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கும் போது அதற்கு எதிராக ஒரு உயிரினம் வாழ்ந்திருக்கும்ல, அந்த உயிரினம் பேர் தான் ஸ்பெர்ம் வேர்ல். இது அந்த காலகட்டத்தில் மெகலடான் சைஸில் இருந்திருக்கு. ஆனால் மெகலடானை வேட்டையாடுற அளவுக்கு பற்களும் பைட் ஃபோர்ஸும் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்பெர்ம் வேர்ல் மெகலடான் வேட்டையாடுற எல்லா உயிரினத்தையும் இந்த ஸ்பெர்ம் வேர்ல் வேட்டையாடி இருக்கு. இதனால் இந்த ஸ்பெர்ம் வேர்ல் மெகலடானுக்கு ஒரு எதிரியாகவே இருந்திருக்கு. இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான உயிரினம் எப்படி அழிந்ததுன்னு ரிசர்ச் பண்ணி பார்த்தா, சிலர் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, டைனோசர் இறந்தது போல் பல விண்கற்கள் விழுந்து இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பல அறிவியலாளர்கள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, டைனோசர்கள் சுமார் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவை. அதன் பின் வந்தவை தான் இந்த மெகலடான்கள். அதனால் மெகலடான்கள் விண்கற்கள் விழுந்து இறந்திருப்பதற்கு சாத்தியமில்லை என சொல்லியிருக்காங்க.
பின்னர் இவை இறந்ததற்கான காரணம் என்னன்னு பார்த்தா சூழ்நிலை மற்றும் உணவு பற்றாக்குறையே இந்த உயிரினம் அழிந்ததற்கு காரணமாக இருந்திருக்கு. அது எப்படின்னு பார்த்தா இந்த பூமி சில ஆண்டுகள் கழித்து குளிர்ச்சியாய் மாறியிருக்கு. இதன் காரணமாக பல திமிங்கலங்கள் துருவ பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கு. ஏனென்றால் திமிங்கலங்கள் குளிர்ந்த பகுதியை விரும்பக்கூடியவை, அதனால் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. மெகலடானை பற்றி சொல்லணுன்னா இது மிகப்பெரிய உடலை கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இது கடலில் மெதுவாக செல்லக்கூடியது. இதனால் அதுக்கு கிடைக்க வேண்டிய உணவும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ வாழ்கிற வெள்ளை சுறாக்களின் முன்னோர்கள் மெகலடானின் குழந்தைகளை வேட்டையாடி சாப்பிட்ருக்கு. இப்படி அந்த மெகலடானுக்கு அதோட குழந்தையும் காப்பாற்ற முடியல, தனக்கு ஒரு நாளைக்கு தேவையான 2700 பவுண்டு உணவையும் எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் கால சூழ்நிலை பூமியில் குளிர வர வச்சதுனால அதால் வாழ முடியல. இப்படிப்பட்ட பல காரணங்களால அது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னது போல் இந்த உயிரினத்திற்கு ஆதாரமாக பல்லு மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டது போல் சில பல புதைப்படிவ எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அண்டார்டிகாவை தவிர ஒவ்வொரு கண்டத்தின் கடற்கரையிலும் மெகலடானின் புதைப்படிவ எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மெகலடானின் புதைப்படிவ எச்சங்கள் கடலோர பகுதிகளிலும் ஆழமற்ற வெப்பமண்டல மற்றும் மிதமான கடல்களிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கடைசியாக இந்த உயிரினத்தை பற்றி அறிவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பூமி வெப்பம் நிறைந்ததாய் மாறிக்கிட்டே வரதால் மெகலடான் போன்ற உயிரினங்கள் மீண்டும் நம் பூமியிலே தோன்றுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த உயிரினத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.